So hello friends, welcome back to our channel After Raghavi. So நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா இன்னைக்கு நம்ம வந்து ஒரு AirPods ரிவ்யூ தான் பார்க்க போறோம். So இது பிராண்ட் நேம் வந்து JVC and இது வந்து மைக் ரெகனைஸ் பண்ணும், அதாவது நம்ம வாய்ஸ் ரெகனைஸ் பண்ணும், வாட்டர்ப்ரூஃப் அண்ட் மைக் இருக்கு. 15 hours சார்ஜ் நிற்கும். அண்ட் ஸோ நல்லா நாங்கள் ரொம்ப சீப்பு தான் வாங்கினோம், ஒரு 25% தான் வாங்கினோம். ரியலாக இது காஸ்ட் வந்து 36 பவுண்ட், நாங்கள் வந்து வெறும் 9.50 தான் வாங்கினோம். நல்லா ஒர்த்து தான். ஸோ சரி, நம்ம இப்போது அன்பாக்ஸ் பண்ணலாம். சரி நம்ம இப்போது அன்பாக்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே இங்கே இருந்தால் எடுக்கணும். எஸ் இங்கே இருக்கு. இது வந்து அட்ஜஸ்ட் அந்த மேலே போட்டு யூஸ் பண்ணுறதுன்னு நினைக்கிறேன். நல்லா கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கு. இது வந்து மேனுவல் பேப்பராக இருக்குது. இது வந்து சார்ஜர்னு நினைக்கிறேன். ஆமாம், சார்ஜர் தான். எஸ், இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே தான் நம்மளோட ஏர்பாட்ஸ் இருக்குது. ஓகே, இங்கே தான் நம்ம ஏர்பாட்ஸ் இருக்குது. ஓகே, இப்படி எடுத்துடணும். இங்கே தான் இருக்குது, பேப்பரில் சுற்றி இருக்காங்க. எஸ், சூப்பராக இருக்குது பார்க்க. இந்த இடத்துல தான் சார்ஜ் போடணுன்னு நினைக்கிறேன். எஸ், வா, செம்மையாக இருக்குது பார்க்கவே. ட்ரை பண்ணுறேன். ஐயோ, எனக்கு எப்படி போகணுன்னு தெரில. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து இங்கே தான் சார்ஜிங் கேபிள் மாதிரி, அதாவது இதை வந்து என்னதுன்னா இந்த இடத்துல இதை வச்சு இந்த போட்டோன்னா சார்ஜ் ஆகுது. இப்போ லைட் எரிய ஆரம்பிச்சிருச்சா, அதனால தான் இந்த இது கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ரெண்டுத்துலேயுமே இருக்கும். நாங்கள் ஃபஸ்ட்டு இது எதுக்கு வாங்கணுன்னா, ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து எங்களோட வீட்டில் ஒரு இயர்ஃபோன் இருக்கும், ஒரு வயர்டு இயர்ஃபோன் தான். அது வந்து வீணாக போச்சு. எங்கள் அப்பா வந்து ஆஃபீஸ்க்கு யூஸ் ஆகும், அது மீட்டிங் அந்த மாதிரிலாம். அதுக்கப்புறமா நாங்கள் வந்து அதுதான் வாங்கலான்னு தான் போகணும். அந்த இடத்துல நிறைய இது கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்துச்சு. இது ரொம்ப ஏற்பாடு ரொம்ப சீப்பாகவே இருந்துச்சு. அதனால் நாங்கள் இதையே வாங்கிட்டோம். அதனால் அந்த வயர்டுக்கு இது எவ்வளோ பெட்டரு, அதனால் நாங்கள் இது வாங்கிட்டோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து இதை கனெக்ட் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ப்ளூடூத் இருப்போம். வெயிட், பேர் நியூ டிவைஸ். இங்கே தான் இருக்குது. இதுதான் நம்மளோட ஆமாம், அந்த ஏர்பாட்ஸ் பேர் பேரிங்னு காட்டுது. இப்போ இங்கே கனெக்டட்னு சொல்லிடுச்சு. 60% தான் பேட்டரி இருக்குன்னு சொல்லுது. ஓகே, அது ஒன்றும் நமக்கு தெரியல. இப்போ நம்ம வந்து ஏதாச்சும் போடுவோம். நல்லாவே கேட்குது. நல்லா சூப்பராகவே கேட்குது. இந்த பட்டன் அமுத்தணும்னா, இப்போ நம்மளுக்கு இது மட்டும்தான் வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து இதை மட்டும் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ இப்போது இது வந்து ஆஃப் ஆகிருக்கா ஆனாயிருக்கான்னு ஆனில் தான் இருக்கீங்க. இப்போ ஒரு லைட் எரிஞ்சிச்சு. இப்போ எரிஞ்சிச்சு பார்த்தீங்களா, அந்த மாதிரி எரியுது. அப்போனா இது ஆனில் இருக்குன்னு அர்த்தம். இப்போது ஆஃப் ஆயிடுச்சு. காய்ஸ், இப்போ நம்ம இதுக்கு பின்னாடி வந்து சில இன்ஃபர்மேஷன் போட்டிருக்காங்க. ஸோ நம்ம அதெல்லாம் இப்போ படிக்கலாம். வயர்லெஸ் ஹெட்ஃபோன்ஸ் மாடல் AHA-A70, இன்புட் 5 volts அண்ட் வந்து பேட்ரி கெப்பாசிட்டி வந்து 350 mAh. நல்லா சூப்பரானது. அது வந்து ஆல்மோஸ்ட் லைக் 15 hours வரும். அண்ட் மாடல் வந்து என்னமோ போட்டிருக்காங்க. அண்ட் இது வந்து JVC Kenwood Corporation, designed in Japan, made in China.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிட்டா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பட்டன் பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஸோ நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கணும். ஸோ அண்டில் பை பாய்.